ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெய்சக்திஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு எம்மியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு 3/4 கப் ரவை எடுத்துக்கோங்க, 1/4 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க, 1/2 டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதை கொஞ்சம் ஒரு சாஃப்டான மாவாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம ஒரு ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். அந்த ஸ்டஃபிங் செய்கிற வரைக்கும் இந்த மாவு நல்லா ஊறட்டும். க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாம். இதுக்கு ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணிக்கணும். 2 உருளைக்கிழங்கு தண்ணியிலேயே துருவி வச்சுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் உப்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, சில்லி பவுடர், சாட் மசாலா, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்து கடாயில் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானது ஃபஸ்ட்டு சீரகத்தை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உருளைக்கிழங்கு வந்து நம்ம தண்ணிக்குள்ளே தான் சீவி வைக்கணும். அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். சில்லி பவுடர், கரம் மசாலா தூள், சாட் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. 2 டீஸ்பூன் அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. அது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இன்னொரு தடவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். அதை ஒரு 5 போர்ஷனாக டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வைக்கணும். நம்ம பால் மாதிரி செஞ்சு வச்சுருக்க மாவெல்லாம் தனித்தனியாக சப்பாத்தியை செஞ்சு வச்சுக்கோங்க. அஞ்சு பால்ஸ்லேயே 5 சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சப்பாத்தி எடுத்து அது மேலே இந்த பட்டர் டொமேட்டோ சாஸ் கலந்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணோம்ல, அதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது மேலே அடுத்து சப்பாத்தியை வச்சு ஓரத்தெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். திரும்ப அது மேலேயும் அந்த டொமேட்டோ சாஸ் பேஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். திரும்ப அது மேலே நம்ம ஸ்டஃபிங்கை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி 5 சப்பாத்தியும் ஒன்று மேலே ஒன்று வச்சு இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். திரும்ப அதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்ச உடனே ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணி அதுக்குள்ளே இதை வச்சு நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். ஒரு 10 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ண போகிறோம். அதை ஒரு லிட் போட்டு மூடி 10 மினிட்ஸ் மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் கழித்து அதை எடுத்துடலாம். அது நல்லா வெந்திருக்கும். கொஞ்ச நேரம் ஆறுனதும் அதை இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம ரொம்ப ஆயில் யூஸ் பண்ண போகிறதில்ல. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் அதில் சேர்த்து 2 பக்கமும் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் சூடாக டொமேட்டோ சாஸ் கூட இதை சர்வ் பண்ண போகிறோம். ரொம்ப எண்ணெய் சேர்க்காததால் இது ஹெல்த்தியாக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், எம்மியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.